ट्यूटोरियल एंड वर्शिप एंड इन वीडियो मूलम नम्ब वो इनकी नम्बर इण्डो सो इत वीडियो वो नम्बर कोना सोफार वो इंब मेजर स्केल नोट्स माइनर कार्ड्स एपी स्प्लिट पड़े अइनर कार्ड्स एपी वासी नम्ब पाटेट वो सो प्रीवियसा पाती सी मेजर स्केल्स माइनर कार्ड्स अभी वासी नम्बर पातम अदमारी डी मेजर स्केल नोट्स माइनर कार्ड्स अभी वासी नम्ब पातम अंदमारी अंद वरीस इनकी नम्बर पाकपोना एफ मेजर स्केल नोट्स माइनर कार्ड्स अंड माइनर कार्ड्स एपी वासी वीडियो नम्बर पाकपो एफ मेजर स्केल नोट्स नमक इत स्केल नोट्स एपी बिगिन आगोटे एस एफ जी ए बी फ्लैट सी डी ई यस फ्रेंड्स इतना वो एफ मेजर स्केल नोट्स सो इन स्केल नोट्स नम्बर आलरे 1-4-5 फॉर्मूला यूज़ पनी मेजर कार्ड्स वो नम्बर स्प्लिट पड़ोम सो रेस्ट ऑफ द कार्ड्स रेस्ट ऑफ द नोट्स माइनर कार्ड्स वो रेप्रेजेंट पड़े अंड सेवन्थ नोट वो डिमिनिश कार्ड रेप्रेजेंट पड़ो सो नम्बर एल्केमे सो पांग माइनर कार्ड्स वो कार्ड वो रेप्रेजेंट पड़े यस एफ के अपरा पारेंगे जी ए बी कड़िया सी कड़िया डी यस फ्रेंड्स इन मूणु कार्ड इनकी माइनर कार्ड सीक्वेंसेस ना मरुपियन सोल्रे जी माइनर कार्ड ए माइनर कार्ड डी माइनर कार्ड यस फ्रेंड्स इनकी इन मूणु कार्ड नम्बर माइनर कार्ड रेप्रेजेंट पड़ा इन मूणु कार्ड एपी वासी नाम पाकपो क्विका फर्स्ट नम्बर जी माइनर कार्ड एपी वासी पाक ओके फ्रेंड्स फर्स्ट नम्बर एन कार्ड नम्ब पाकपोना ना सुनमारी जी माइनर कार्ड एपी वासी नम्ब पाकपो सर सो जी माइनर कार्ड वो इट्स इट्स आलमोस्ट सिमिलर टू एफ शार्प माइनर कार्ड ऐना एफ शार्प माइनर कार्ड को नम्ब फिंगर पोजीशन यूज पड़ोमो सेम एक्सैक्टली द सेम पोजीशन जी माइनर कार्ड को नम्ब यूज पड़पर सो एफ शार्प माइनर कार्ड वो एपड़ी वासी एपड़ी पैटर्न इन मुंदे वीडियो वो ना पोटर सो अदान लिंक वो ना डिस्क्रिप्शन कुत्तरें सो पाक मरंद अंद लिंक क्लिक पनी पातको सो एफ शार्प माइनर के नम्म फिंगर पोजीशन यूज़ पनोमो सेम दा जी माइनर कार्ड के नम्म यूज़ पनपोरो मरुपडियुम ना सोल्रेन एफ शार्प माइनर के नम्म यूज़ पनोमो जी माइनर कार्ड के नम्म यूज़ पनपोरो सरिंगला आना एन्न डिफरेंस ना फ्रेट्स मट्टुम डिफरेंस आगुम सो एफ शार्प माइनर वासिक्कुम्बोधु नम्म यूज़ पण्ण अंद फ्रेट्स वंदु जी माइनर कार्डुल वरुम्बोधु अंद फ्रेट्स वंदु नम्म वेर फ्रेट्स वंदु नम्म प्लेस पण्णुवोम फिंगर्स वंदु अवलोदान वित्यासम वांगा एप्पडी अदु वासिक्किरदुन्नु पार्क्कलाम इप्पो जी माइनर कार्डुक्कु वंदु नम्म वासिक्क पोर फ्रेट्स पार्त्तींगला थर्ड फोर्थ फिफ्थ थर्ड फ्रेट फोर्थ फ्रेट फिफ्थ फ्रेट इंद मूणु फ्रेट्स कुल दा नम्म वंदु इंद जी माइनर कार्ड वंदु नम्म वासिक्क पोरोम 3-4-5 ओके 1-2 कड़िया 3-4-5 இந்த மூணு ஃப்ரெட்ஸ் குள்ள தான் நம்ம ஜி மைனர் கார்ட வாசிக்க போறோம் யூஸ் பண்ண போற ஃபிங்கர்ஸ் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபிங்கர் செகண்ட் கடையா தேர்ட் ஃபிங்கர் அண்ட் ஃபோர்த் ஃபிங்கர் மறுபடியும் சொல்றேன் ஃபர்ஸ்ட் ஃபிங்கர் தேர்ட் ஃபிங்கர் அண்ட் ஃபோர்த் ஃபிங்கர் செகண்ட் ஃபிங்கர் கடையாது ஓகேங்களா இப்போ அதே சேம் ட்ரிக் தான் நம்ம எஃப் ஷார்ப் மைனருக்கு என்ன யூஸ் பண்ணோமோ அதே சேம் ட்ரிக் தான் இதுக்கு யூஸ் பண்ண போறோம் நாம சொன்ன மாதிரி தான் இப்போ என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிங்கர்ல இருக்கிற இந்த என்டையர் டோ இந்த ஹாஃப் டோ எடுத்துக்கோங்க இந்த பாதி டோ வந்து கீழ இருந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் இந்த மூணு ஸ்ட்ரிங்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணனும் ஓகேங்களா பாருங்க என்னோட பாதி ஹாஃப் அந்த டோ வந்து கீழ இருந்து ஃபர்ஸ்ட் மூணு ஸ்ட்ரிங்ஸ் வந்து ஹோல் பண்ணது ஓகேங்களா அதுக்கு அப்புறம் டைரக்டா பிரிட்ஜ் மாதிரி ஃபைனலா இருக்கக்கூடிய இந்த 6th ஸ்ட்ரிங்கை வந்து ஹோல் பண்ணனும் ஓகேங்களா நல்ல கவனிங்க கீழ இருந்து 1-2-3 மூணு ஸ்ட்ரிங்ஸ் வந்து நான் ஹாஃப் அந்த இதுல வந்து ஹோல் பண்ணிருக்கேன் அதே மாதிரி அதோட நான் அந்த 4th ஸ்ட்ரிங்கையும் 5th ஸ்ட்ரிங்கையும் விட்டுட்டு ஃபைனலா 6th ஸ்ட்ரிங்ல வந்து நான் ஹோல் பண்ணிருக்கேன் அவ்வளவுதான் फ्रेंड्स இப்போ ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய தேர்ட் ஃபிங்கரையும் ஃபோர்த் ஃபிங்கரையும் நான் யூஸ் பண்ணணும் எங்க நான் யூஸ் பண்ண போறேன்னா ஃபிஃப்த் ஃப்ரெட் நல்ல கவனிங்க என்னுடைய ஃபிஃப்த் ஃப்ரெட்ஸ் 1-2-3-4-5 ஃபிஃப்த் ஃப்ரெட்ஸ்ல வந்து நான் வந்து இந்த தேர்ட் ஃபிங்கரையும் ஃபோர்த் ஃபிங்கரையும் நான் யூஸ் பண்ண போறேன் தேர்ட் ஃபிங்கரை வந்து நான் எங்க யூஸ் பண்ண போறேன்னா ஃபிஃப்த் ஸ்ட்ரிங்
third fret ல இருக்கிற fifth string ல என்னோட third finger நான் place பண்ணிருக்கேன் அதே same fret ல என்னோட fourth finger வந்து நான் fourth string ல நான் place பண்றேன் फ्रेंड्स அவ்வளவுதான் ரொம்ப ஈஸி தான் कंफ्यूज ஆகவேனா same fifth fret ல என்னோட third finger வந்து நான் fifth string ல place பண்றேன் அதே सेम फ्रेट्सல வந்து என்னோட ஃபைனல் 4th ஃபிங்கரை வந்து நான் 4th ஸ்ட்ரிங்ல நான் பிளேஸ் பண்றேன் அவ்வளவுதான் இதுதான் G மைனர் கார்ட் सेम லைக் F ஷார்ப் மைனர் கார்ட் இப்போ F ஷார்ப் மைனர் கார்ட் வந்து நம்ம இங்க வாசிச்சோம் கரெக்ட்டுங்களா அதே பொசிஷன் தான் G மைனர் கார்டுக்கும் அப்படியே நீங்க இத டிராக் பண்ணீங்கனா இந்த 3rd ஃபிரெட்டுக்கு டிராக் பண்ணீங்கனா this is called a G மைனர் கார்ட் தட்ஸ் ஆல் सेकेंड कार्ड नम्म एन्ना पाक पोरोना सेकेंड माइनर कार्ड वंदु ए माइनर कार्ड सो ए माइनर कार्ड एप्पडी वासिक्किरदु सोल्लिट्टु पाक्कलाम वांगा इप्पो ए माइनर कार्ड वंदु ना ऑलरेडी मेजर स्केल्स कवर पण्णुम्बोधु ए माइनर कार्ड वंदु वंदिरुक्कुम नींगा वंदु लर्न पण्णिरुप्पींग बट आना इंद माइनर कार्ड सीक्वेंसेस्ल इंद ए माइनर कार्ड वरदुनाल नम्म मरुपडियुम ए माइनर कार्ड एप्पडी वासिक्किरदु सोल्लिट्टु पाक्कलाम ओकेंगला इप्पो इंद ए माइनर कार्ड वंदु இது வந்து சிம்பிள் கார்ட் நான் ரொம்ப கஷ்டம் சொல்ல முடியாது சோ இப்போ இந்த ஏ மைனர் கார்ட் நம்ம வாசிக்க போற ஃப்ரெட்ஸ் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ரெட் செகண்ட் ஃப்ரெட் இந்த ரெண்டு ஃப்ரெட்ஸ் குள்ள தான் ஏ மைனர் கார்ட் நம்ம வாசிக்க போறோம் அண்ட் யூஸ் பண்ண போற ஃபிங்கர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 3 ஃபிங்கர்ஸ் இந்த மூணு ஃபிங்கர்ஸ் நம்ம யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃப்ரெட் அண்ட் செகண்ட் ஃப்ரெட்ல நம்ம வாசிக்க போறோம் ஓகேங்களா சோ ஏ மைனர் கார்டுக்கு என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிங்கரை நான் இங்க பிளேஸ் பண்றேன்னு பாருங்க ஃபர்ஸ்ட் ஃப்ரெட்ல இருக்கிற फर्स्ट स्ट्रिंग सेकंड स्ट्रिंग நல்லா கவனிங்க फर्स्ट ஃப்ரெட்ல இருக்கிற फर्स्ट स्ट्रिंग सेकंड स्ட்ரிங்ல என்னோட फर्स्ट ஃபிங்கரோட டோவ நான் பிளேஸ் பண்றேன் ஓகேங்களா and என்னோட செகண்ட் ஃபிங்கரை வந்து செகண்ட் ஃப்ரெட்ல இருக்கிற செகண்ட் ஃப்ரெட்ஸ்ல இருக்கிற 1 2 3 4 फोर्थ ஸ்ட்ரிங்ல நான் பிளேஸ் பண்ணிருக்கேன் ஓகேங்களா and என்னோட थर्ड ஃபிங்கர் வந்து सेम செகண்ட் ஃப்ரெட்ஸ்ல 1 2 3 थर्ड स्ट्रिंग ला ना प्लेस பண்ணி இருக்கேன் ஓகேங்களா நான் மறுபடியும் சொல்றேன் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிங்கர் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரெட்ல இருக்கிற செகண்ட் ஸ்ட்ரிங் 1 2 செகண்ட் ஸ்ட்ரிங்ல நான் பிளேஸ் பண்ணி இருக்கேன் என்னோட 2 1 3 செகண்ட் ஃபிங்கரை வந்து செகண்ட் ஃப்ரெட்ஸ்ல இருக்கிற 1 2 3 4 फोर्थ ஸ்ட்ரிங்ல நான் பிளேஸ் பண்ணி இருக்கேன் அண்ட் ஃபைனலா என்னோட थर्ड ஃபிங்கரை வந்து सेम செகண்ட் ஃப்ரெட்ல 1 2 3 थर्ड ஸ்ட்ரிங்ல நான் பிளேஸ் பண்ணி இருக்கேன் இதுல என்ன கண்டிஷன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரிங் பாத்தீங்கன்னா இது வந்து ஓபன் ஸ்ட்ரிங் சொல்வாங்க இது வந்து நம்ம ஸ்ட்ரைக் பண்ணனும் அதே மாதிரி இந்த 5th ஸ்ட்ரிங்கைய நம்ம ஸ்ட்ரைக் பண்ணனும் பட் ஒன் கண்டிஷன் இந்த ஃபைனல் ஸ்ட்ரிங் 6th ஸ்ட்ரிங்கை வந்து நம்ம ஸ்ட்ரைக் பண்ண கூடாது சோ from 5th to 1st ஸ்ட்ரிங் இதுல இருந்து இந்த பொசிஷன்ல நீங்க 5th ல இருந்து 1st வரைக்கும் நீங்க ப்ளே பண்ணீங்கன்னா this is called a minor chord फ्रेंड्स फाइनली இப்ப நம்ம என்ன கார்ட் பார்க்க போறோனா D மைனர் கார்ட் எப்படி வாசிக்கிறது சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம் சோ இதுவும் வந்து நீங்க ஆல்ரெடி நம்ம லெசன்ஸ்ல வந்து இது கவர் பண்ணிருப்போம் இந்த கார்டை சோ நீங்க லேர்ன் பண்ணிருப்பீங்க நான் பிலீவ் பண்றேன் சோ மறுபடியும் இந்த மைனஸ் சீக்வென்சஸ்ல வரதுனால இந்த D மைனர் கார்டை நான் உங்களுக்கு ரெஃப்ரெஷ் பண்றேன் ஓகேங்களா சோ இந்த D மைனர் கார்டுக்கு பாத்தீங்கன்னா அகைன் நம்ம யூஸ் பண்ண போற ஃப்ரெட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ரெட் செகண்ட் ஃப்ரெட் थर्ड ஃப்ரெட் இந்த மூணு ஃப்ரெட்ஸ் குள்ள தான் நம்ம இந்த மூணு ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வாசிக்க போறோம் 1 2 3 3 ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி இந்த 3 ஃப்ரெட்ஸ் குள்ள நம்ம வாசிக்க போறோம் ஓகேங்களா என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிங்கரோட டோ வந்து நான் இங்க பிளேஸ் பண்றேன் பாருங்க என்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ரெட்ஸ்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரிங்ல என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிங்கரை நான் பிளேஸ் பண்ணிருக்கேன் அண்ட் என்னோட செகண்ட் ஃபிங்கரை வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஃப்ரெட்ஸ்ல இருக்கிற 1 2 3 3rd ஸ்ட்ரிங்ல வந்து நான் பிளேஸ் பண்ணிருக்கேன் அண்ட் என்னோட 3rd ஃபிங்கரை வந்து பாத்தீங்கன்னா 3rd ஃப்ரெட்ஸ்ல இருக்கிற செகண்ட் ஸ்ட்ரிங்ல நான் பிளேஸ் பண்ணிருக்கேன் அவ்வளவுதான் फ्रेंड्स இதுதான் வந்து D மைனர் கார்ட் மறுபடியும் சொல்றேன் பாருங்க என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிங்கரை வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரெட்ஸ்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரிங்ல நான் பிளேஸ் பண்ணிருக்கேன் அண்ட் என்னோட செகண்ட் ஃபிங்கரை வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஃப்ரெட்ஸ்ல இருக்கிற 1 2 3 3rd ஸ்ட்ரிங்ல நான் பிளேஸ் பண்ணிருக்கேன் அண்ட் ஃபைனலா என்னோட 3rd ஃபிங்கரை வந்து 3rd ஃப்ரெட்ஸ்ல இருக்கிற செகண்ட் ஸ்ட்ரிங் 1 2 செகண்ட் ஸ்ட்ரிங்ல நான் பிளேஸ் பண்ணிருக்கேன் அண்ட் இதுல என்ன கண்டிஷன் பாத்தீங்கன்னா இந்த 4th ஸ்ட்ரிங் இருக்குங்க இல்லையா இந்த 4th ஸ்ட்ரிங் வந்து ஓபன் ஸ்ட்ரிங் சோ இத நம்ம கண்டிப்பா ஸ்ட்ரைக் பண்ணனும் பட் 5th ஸ்ட்ரிங்கையும் 6th ஸ்ட்ரிங்கையும் நம்ம ஸ்ட்ரைக் பண்ண கூடாது 5th ஸ்ட்ரிங் அண்ட் 6th ஸ்ட்ரிங்கை வந்து நீங்க ஸ்ட்ரைக் பண்ண கூடாது இது ஞாபகம் வச்சுக்கோங்க சோ அதனால 4th ஸ்ட்ரிங்ல இருந்து 1st ஸ்ட்ரிங் வரைக்கும் இந்த பொசிஷன்ல நீங்க வந்து ஸ்ட்ரைக் பண்ணீங்கனா this is called a D minor chord